நீதி தவறிய கொடுங்கோல் மன்னனின் வாயிற்காவலனே, கணவனை எனது பெண்ணர்த்தி கையை தனி சிதம்பரனை காண வந்திருக்கேன். மன்னனிடம் போய் சொல். வாழ்க மன்னா வாழ்க, தென்னம்பருப்பின் தலைவா வாழ்க, செலியனே வாழ்க, தென்னவனே வாழ்க, இதுவரை பழிச்சொற்கள் சேராத மன்னனே வாழ்க. உங்களிடம் கூறுவதற்கு ஒரு செய்தி உள்ளது அரசே. எந்த செய்தி? தம்மை காண ரௌத்திரம் படைத்த பெண்ணொருத்தி நம் அரண்மனை வாசலில் நிற்கின்றார். அவள் பார்க்க காளி போல் இருக்கிறார், ஆனால் காளி அல்ல. துர்கை போல் இருக்கிறார், ஆனால் துர்கை அல்ல. பிடாரி போல் கோபம் நிறைந்திருக்கிறார், ஆனால் பிடாரியும் அல்ல. யார் அந்த பெண்? உடனே அழைத்து வருக. அரசர் அழைத்தார். நீரொழுகும் கண்ணுடன் என் முன் நிற்கிறாயே, நீ யார்? தேரா மன்னா செப்பொழுதுடே எல்லல் சிறப்பின் வாயிற்கடமணி, நடுநா நடுங்க ஆவைக்கடமணி, உகுநீர் நெஞ்சு சுட தான் தன் அரும்பெறல் புதல்வனை ஆலயம் அடித்தோன். நீதி வழங்காத மன்னனே, ஒரு புறாவின் துன்பத்தை போக்கிய சிபி மன்னனும் தன் அரண்மனை மனை சத்தம் கேட்டு ஒரு பசுவின் துயரம் மறந்து தன் ஒப்பற்ற மகனையே தேர்ச்ச கரத்தில் இட்டுக் கொன்ற மனு நீதி சோழன் வாழ்ந்து புகழ் பெற்ற புகார் நகரமே யான் பிறந்த ஊர். அந்நகர் பலியில்லாத சிறப்புடைய குடியில் தோன்றிய மாசாத்துவன் மகனை மனம் பிரிந்தேன். கொடுங்கோல் ஏந்திய மன்னனே, ஊழ்வினை பயனால் வாழ்வதற்காக என் மதுரை நகரத்திற்கு வந்து என் காச்சிலம்பை விற்க முயன்ற உன்னால் கொலை செய்யப்பட்ட கோவலன் மனைவி நான். கண்ணகி என்பதே என் பெயர். கைவனை கொள்வது கொடுங்கோல் அல்ல, அதுவே அரச நீதி. ஆத்திரத்தில் அறிவு கண்ணை மூடிவிடாத தேவி. அறநெறியில் செல்லாத அரசனே, என் காச்சிலம்பு மாணிக்கங்களால் கொண்டது. நீ கூறியது நல்லதே, எம்முடைய சிலம்பின் பரல்கள் முத்துக்களே. இதோ பார், உன்னுடைய சிலம்பு. பார்த்தாயா, முத்துப்பரல்கள். இரண்டாவது சிலம்பு. மாணிக்க பரல்கள். குறைச்சொல் கேட்டு அரண் தவறிய நானோ அரசன், நானோ கல்வன். அரண் தவறாத குடிமக்களை காக்கும் தென்மையாச்சு என் முதல் தவறியது. ஆகவே என் வாழ்க்கை அழியட்டும். அரசே, கணவனை இழந்து நான் தவிப்பது போல் அரசனை இழந்து இந்த மதுரையை எரியட்டும்.